ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜோதிலட்சுமி கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா, நியூ இயருக்கும் அதை தொடர்ந்து வர பொங்கலுக்கும் நம்ம ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஹாய்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் கலர் மாடல் எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வர நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கோல்டு காயின், சில்வர் காயின் வேறு கொடுக்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.